வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு புகைப்படத்திற்காக பூத்தது இன்றைய கவிதை. வாருங்கள் கவிதைக்குள் செல்வோம். அலையாடும் கரையில் எழிலாடும் மங்கை கால் நனைத்து ஆடுகிறாள். அலையாடும் கரையில் எழிலாடும் மங்கை கால் நனைத்து ஆடுகிறாள். நானும் கவி தொடுத்து ஆடுகிறேன். பளிங்கு சிலை பாவை அவளை பாடி கழிக்கவே கவி தொடுத்து ஆடுகிறேன். பட்டு பாதத்தை முத்தமிட்டு செல்லும் அந்த அலையையும் வசைபாடி தீர்க்கிறேன். பட்டு பாதத்தை முத்தமிட்டு செல்லும் அந்த அலையையும் வசைபாடி தீர்க்கிறேன். பறந்து விரிந்த ஆழி அழகா, பறந்து விரிந்த ஆழி அழகா, ஐந்தடையில் வளர்ந்து நிற்கும் அந்த மங்கை அழகா, ஐந்தடியில் வளர்ந்து நிற்கும் அந்த மங்கை அழகா. கடற்கரையில் கவியரங்கமே நடத்தலாம். பாடும் கவிஞர்கள் எல்லாம் ஆழியை பழித்தே பாடுவார்கள். பாடும் கவிஞர்கள் எல்லாம் ஆழியை பழித்தே பாடுவார்கள். அந்த அலையையும் சபித்தே போவார்கள். அந்த அலையையும் சபித்தே போவார்கள். பத்ம பாதத்தை தழுவி நிற்கும் தங்க கொலுசாக பிறந்திருக்க கூடாதா என்று வருந்தியும் செல்வார்கள். காப்பியத்திலும் கண்டதில்லை இப்படி ஒரு அழகியை. என்னை கவுஞ்சனாக்கவே கருப்பொருளாக கருவாகி உருவாகி வந்திருக்கிறாள் இந்த கன்னி. என்னை கவுஞ்சனாக்கவே கருப்பொருளாக கருவாகி உருவாகி வந்திருக்கிறாள் இந்த கன்னி. நீலவானம் நீலக்கடல் நீல வண்ண ஆடையில் அந்த கன்னி எவருக்கும் பிறக்கும் காதல் சன்னி. நீலவானம் நீலக்கடல் நீல வண்ண ஆடையில் அந்த கன்னி எவருக்கும் பிறக்கும் காதல் சன்னி. கலைந்தாடும் கார்கூந்தலை கண்டு வெக்கி மறைந்தது கார்மேகம். வந்த வெண்மேகமும் நகர்ந்து செல்லாமல் நங்கையவளை பார்த்து சொக்கி நிற்கிறது. வந்த வெண்மேகமும் நகர்ந்து செல்லாமல் நங்கை அவளை பார்த்து சொக்கி நிற்கிறது. எழும்பி ஆடும் அலை கூட தேவதையின் பாதத்தை தழுவி பார்க்க தவழ்ந்து வருகிறது. எழும்பி ஆடும் அலை கூட தேவதையின் பாதத்தை தழுவி பார்க்க தவழ்ந்து வருகிறது. அந்திவானமும் பூமிக்கு வந்து செல்லும். அந்திவானமும் பூமிக்கு வந்து செல்லும். அலையாடும் கரையில் நிலா பெண் விளையாடி மகிழ்கின்றாளா என்று பார்த்து செல்லும். நிலா பெண் விளையாடி மகிழ்கின்றாளா என்று பார்த்து செல்லும். அலையாடும் கரையில் எழிலாடும் மங்கை கால் நனைத்து ஆடுகிறாள். அலையாடும் கரையில் எழிலாடும் மங்கை கால் நனைத்து ஆடுகிறாள். என்னை கவுஞ்சனாக்கி கழிக்கிறாள். என்னை கவுஞ்சனாக்கி கழிக்கிறாள். நன்றி. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.